Hi friends, welcome back to Joy Cooking Sheila. Today lunchbox breakfast recipes வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சுட சுட இட்லி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மோஸ்ட்லி இட்லி தான் அதிகமாக காலையில் இருக்கும். இட்லிக்கு சூப்பரான மட்டன் கிரேவி. அடுத்ததாக இப்போ லஞ்ச் பாக்ஸ் பார்க்கலாம். சுட சுட சாதம். இன்றைக்கி சாம்பார் தான் நான் வச்சுருக்கேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் சேர்த்த சாம்பார். சாம்பாருக்கு சூப்பரான கோவக்காய் ஃப்ரை. தேங்காய் சேர்க்காத நான் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம சாம்பார் சாதம் ரெடி பண்ணியாச்சு லஞ்ச் பாக்ஸுக்கு. சாம்பார் சாதத்தோட கோவக்காய் பொரியல் சாப்பிடும்போது தயிர் சாதத்துக்கும் எல்லா சாதத்துக்கும் இந்த கோவக்காய் ஃப்ரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கி ஆப்பிள் கொய்யா தான் வச்சுருக்கேன். நாளைக்கு வேறு